ஆக்சுவலாக இது வந்து கரெக்டாக 1 ஏக்கர் பிரதர். 1 ஏக்கர். ஆமாம், 1 ஏக்கர் வச்சிருக்கு பயிர் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கேற்ற ஆடுகள் தான் நான் வச்சுருக்கேன். எக்ஸஸாக நான் வைக்கல. ஸோ வேலி மசாலா வச்சுருக்கேன், சூப்பர் நெய்ப்பர் வச்சுருக்கேன், பெரி வச்சுருக்கேன், அகத்தி வச்சுருக்கேன், காக்கா சோளம் போட்டிருக்கேன் நான். ஸோ இது மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். போதுமான அளவுக்கு ஈல்டு வந்து டே பை டே கிடைச்சா மட்டும்தான் பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணவே முடியாது. மல்பரி நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வந்து நிறைய க்ரௌத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நிறையா பயிர் பண்ணிடுறாங்க. இதை எப்போ நீங்கள் யூஸ் பண்ணணுன்ற சொல்கிறேன் கேட்டுங்க. வேலி மசாலா இது ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா புரதச்சத்து 20லேருந்து 22% இருக்குது. பயிர் வகை தாவரம் ஒன்ஸ் விதைச்சிட்டீங்க அப்படின்னா இங்கே பண்ணி தான் டெய்லியுமே ஃபுட்டு கொடுப்போம். ஒரே விதமான அறுசுவை தான் சாப்பிடும். ஒரே விதமான உணவு கொடுத்தீங்கன்னா 3 வகையான நேப்பியர் நான் வந்து நட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால நான் குறைவாக பயிர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை வந்து நான் எப்படி பயிர் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, அரை அடிக்கு ஒன்று ஊணுவாங்க, காற்றே உள்ளே போகாது. ஸோ மகசூல் கிடைக்கவே கிடைக்காது. வயிறு ரொம்ப சத்து குறைவு. இப்போ சோறு சாப்பிட்றோமா, வேலி மசாலான்றது முட்டை மாதிரி, மல்பெரின்றது மட்டன் மாதிரி, இஞ்சுவான்றது சிக்கன் மாதிரி. இதுலேருந்து 16% புரோட்டீன் உள்ள ஒரு பில் வகை. இதோடைய மகசூல் பாருங்க 5 அடி இருக்கு. நம்ம இது வரைக்கும் நம்ம பண்ணையில் எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆடு நல்லா திங்குது, வெயிட் கெயின் ஆகிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஒரு நாளைக்கு 100 ஆடு வாங்குங்க, 2 ஏக்கரில் வந்து தீவனம் போடுங்க. 12 மாதம் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா இன்ட்டு 3 டைம்ஸ் இது வந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஆனால் இதில் நீங்கள் வணக்கம் பிரதர். வணக்கம் கார்த்தி, நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை வந்து நம்ம சேனலில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஆடு வளர்ப்பு அதோட பராமரிப்பு ஒரு டீட்டெயில் வீடியோ பண்ணியிருந்தோம். நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு அந்த வீடியோ. கண்டிப்பாக இன்னமும் நல்லா போயிட்டு இருக்கு அந்த வீடியோ. கண்டிப்பாக. ஸோ அந்த வீடியோக்கான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு கார்த்தி. சத்தியமாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு இன்டர்வியூ உங்களுக்கு தான் கொடுத்தேன் நான். இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் ஒன்று சொல்லிட்டு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. எனக்கு மோர் தென் ஒரு 500 கால்ஸ் வந்திருக்கும் இந்த ஒரு 10 நாளில். 500 கால்ஸ் அட்டன் பண்ணிட்டீங்களா? எல்லா காலையுமே அட்டன் பண்ணேன். ஈச் அண்ட் எவ்ரி ஒன்றுக்கும் வந்து நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணேன். நான் யாருக்குமே வந்து பதில் சொல்லாமல் கிடையாது. பதில் சொல்ல முடியாத காலை வந்து வாட்ஸ்அப்பில் பதில் சொன்னேன் நான். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ஒரே நம்பர் தான், பர்சனல் நம்பரும் அதான், பிஸ்னஸ் நம்பரும் அதான். ஸோ அந்த நம்பரை நீங்கள் கொடுத்துட்டீங்க. நான் வேணான்னு சொல்லலாம்னு நினச்சேன், நீங்கள் கொடுத்துட்டீங்களா. பட் வந்து நிறைய பேருக்கு அவ்வளோ டவுட் கேட்டாங்க. ஏஜ் டிஃபரே இல்லாமல் கேட்டாங்க. அதான் 55 வயசாலும் டவுட் கேட்டாங்க, 60 வயசு பீப்புளும் டவுட் கேட்டாங்க, ஒரு புதுசாக ஒரு தொழிலுக்கு பிஸ்னஸ்க்கு வர்றவனும் டவுட் கேட்டான், ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்க டவுட் கேட்டாங்க, நிறைய ஆட்டு பண்ணை கால் பண்ணாங்க. உண்மையிலே வெரி எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எனக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நான் உங்களோட அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா தெரியும் எனக்கு இவ்வளோ ரீச் ஆச்சு, எவ்வளோ கால்ஸ் வந்து தெரியும். சில பேர் வெவ்வேறு டைமில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஒருத்தர் கூட சொன்னாலே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க எடுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஏன்னா யாருமே இப்போ அவ்வளோ பண்ண மாட்டேன், ஏன்னா சொல்ல முடியாது, ஏன்னா டைம் இருக்காது அவங்களுக்கு. கண்டிப்பாக. அதனால் நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்குமே நீங்கள் காலை வந்து பிக் பண்ணி அட்டன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் ஒன்று கொடுத்துக்கிறேன். தேங்க்யூ அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக. ஏன்னா உங்கள் பொறுமைக்கு தான் ஆமாம். ஏன்னா நீங்கள் ரொம்பவே முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து 4 பேர் பண்ணணும். ரொம்பவே பொறுமையாக சொல்லிச்சாங்க. நிறைய பேர் நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, ஏர்லி மார்னிங் 6 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. கேப்பே விடாமல் அடித்தாங்க கொஞ்சம் பேர். நான் ஒன்றும் முகம் சொல்லிக்காமல் எல்லாத்துலேயுமே பேசினேன் ஆக்சுவலாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு பர்பஸ்க்காண்டி நமக்கு கால் பண்ணுறாங்க, நம்ம ஏன் அதை டிஸ்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே கால் பண்ண எவ்ரி ஒன்றுக்கும் வந்து என்ன ஆஸ் யூஷுவல் நடக்குது லைஃப்பில் எல்லாத்தையுமே அந்த ரியாலிட்டியை சொல்லி புரிய வச்சேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் வேலையை விட்டுட்டு வரேன்லாம் சொன்னாங்க. தம்பி அவசரப்படாத, அப்படிலாம் நீ வந்தால் அங்கே சாதிக்க முடியாது. உன்னுடைய ஸ்டெப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பண்ணு. நீங்கள் பண்ண ஆரம்பித்தா ஒரு 1 இயருக்கு செலவு ஜாஸ்தி, நீ வேலையெல்லாம் விடாத, இருந்த வேலையை விடாதான்னு சொல்லி நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணேன். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நாட் ஓன்லி தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்துலாம் நிறைய கால்ஸ் வந்துச்சு. ஆமாம்மா, நம்ம தமிழ் உறவுகள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கால் பண்ணாங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு கார்த்தி. ஓகே, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வியூவர்ஸுக்கு நான் ஒரு ரெக்வஸ்ட் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறோம், நம்பர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஓகே, நீங்கள் டவுட்ஸ் இருந்தால் அதை கேட்கலாம், அது ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் அதுக்குன்னு ஒரு டைம் லிமிட் இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமுக்குள்ளே அவங்க ஒர்க்கிங் டைம்னு ஒரு ஒர்க்கிங் டைம் இருக்கும், அதுக்குள்ளே பண்ணால் நல்லா இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு ஒரு ஃபீல் பண்ணுறேன்.
நான். அதாவது வியூவர்ஸ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கொஞ்சம் கால் பண்ணாதீங்க. வாய்ஸ் நோட்ஸ் கூட நீங்கள் போட்டிங்கன்னா கூட அவர் ரிப்ளை பண்ணுவாப்ல. அதனால் இந்த வீடியோலையும் கூட நம்ம அதுக்கான நம்பர் கொடுப்போம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாப்ல. கண்டிப்பாக. இந்த வீடியோ எதுக்குன்னா பிரதர், இப்போ வந்து நம்ம ஆட்டு பண்ணை பற்றி பார்த்தோம், அதில் இந்த தீவனங்களை பற்றி பேசியிருந்தோம். ஓகே. இப்போ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க தீவனங்களை பற்றியே தான் இருக்க போகுது. தீவன மேலாண்மை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற முடியும். ஏன்னா இப்போ ஒரு செட் ஆஃப் ஏரியாவில் நீங்கள் இந்த பசுந்தீவனம் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன விதமான தீவனம் போட்டிருக்கீங்க, அது எப்படி பராமரிக்கிறீங்க, அந்த ஒவ்வொரு தீவனமும் என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குது ஆடுங்களுக்கு, அதையும் பார்க்க போகிறோம். இந்த காஸ்ட்டை வந்து எவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து ஆடு பராமரிப்புலேருந்து வளர்ப்புலேருந்து விற்பனை வரைக்கும் நம்ம அதை டீட்டெயிலாக போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தாலும் ஓகே, இல்லை இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பார்த்தா ஓகே. நான் 2 வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஓகே பிரதர், இப்போ நம்மளோட ஃபார்ம் இந்த தீவனத்துக்கு செட் ஏக்கர்ஸ் எவ்வளோ பிரதர்? ஆக்சுவலாக இது வந்து கரெக்டாக 1 ஏக்கர் பிரதர். 1 ஏக்கர். ஆமாம், 1 ஏக்கர். இது இல்லாமல் நமக்கு கொஞ்சம் தொலைவில் வந்து ஒரு 2 ஏக்கர் இருக்குது. ஓகே ஓகே. ஆமாம், நம்ம வந்து ப்ரைமரி செக்டார் வந்து நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ரைமரியாக இன்றைக்கி தேவை, அதாவது டெய்லி கொடுக்கறதுக்கான நீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் நான் இங்கே பயிர் பண்ணியிருக்கேன். இன்னொரு சும்மா ஒரு 1/2 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்க அப்படின்னா காக்காசோளம் இந்த மாதிரி அதை வீக்லி ஒன்ஸு இந்த மாதிரி போடுறதுக்கான எனக்கு இங்கே தீவன பற்றாக்குறை ஏற்படும் பொழுது அதை அங்கேருந்து எடுத்துக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 2 செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். எஸ், அப்படி தான் எக்ஸாக்ட்லி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த 1 ஏக்கர் இந்த 1 ஏக்கர் பயிர் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கேற்ற ஆடுகள் தான் நான் வச்சுருக்கேன், எக்ஸஸாக நான் வைக்கலை. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நான் கம்ஃபர்டபுளாக வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஓகே ஓகே. இப்போ என்னென்ன இங்கே இந்த ஏரியாவில் என்னென்ன தீவனங்கள் பயிரிட்டுருக்கீங்க? ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு தீவனங்கள்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது கார்த்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேளுங்க. என்னுடைய பண்ணையில் 70% பூர்த்தி பண்ணுறது நான் வந்து ஜிஞ்சு ஆப்பிள். 70% அதுதான் நான் பூர்த்தி பண்ணுறேன். அதை ஏன் பூர்த்தி பண்ணுறேன் அப்படின்னா ஆடு வேஸ்ட் இல்லாமல் சாப்பிடுது. அது ஐ மீன் ஃபீல் குட், அது வந்து நல்லாவே ஃபீல் பண்ணி சாப்பிடுது. இப்போ நீங்கள் சூப்பர் நெப்பியரை வெட்டி போட்டிங்க, அதை மட்டும் வெட்டி போட்டிங்கன்னா பாதி சாப்பிடும், மீதி வந்து சாப்பிடாது. ஸோ அதனால் என்னுடைய 70% தேவையை வந்து நான் ஜிஞ்சு ஆப்பிளால் சமன் பண்ணுறேன். மிச்சமே இருக்காது. நம்ம மிச்சர் சாப்பிட்ற மாதிரி அது மிச்சமே இல்லாமல் சாப்பிட்றோம் அது மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலி மசாலா வச்சுருக்கேன், சூப்பர் நெப்பியர் வச்சுருக்கேன், மல்பெரி வச்சுருக்கேன், அகத்தி வச்சுருக்கேன். நம்ம பக்கத்து கொள்ளையில் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா காக்காசோளம் போட்டிருக்கேன் நான். ஸோ இது மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேலி மசால் இதெல்லாம் தவிர்த்து முயல் மசால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. பட் நமக்கு எது கம்ஃபர்டபுள், நம்மளால் எது அதிகமாக உற்பத்தி பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் எடுத்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம் நம்ம. ஏன்னா போதுமான அளவுக்கு ஈல்டு வந்து டே பை டே கிடைச்சா மட்டும்தான் பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். தீவன செலவு நமக்கு இங்கே தீவனம் உற்பத்தி நீங்கள் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தீவனத்தை வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கணும், இல்லை அடர் தீவனம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு தீவன செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு, நீங்கள் உற்பத்தி பண்ணுறது செலவே வந்து ஜாஸ்தியாகிடும். ஒரு ஆடை உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆட்டுக்கான செலவு ஜாஸ்தியாக போயிடும். அதனால இந்த பசுந்தீவனங்கள் வந்து நமக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மட்டும் நிறையா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஓவராலாக ஒரு தீவன செலவுலேருந்து இப்போ இந்த இது இங்கே நீங்களே பயிரிடனால எவ்வளோ சதவீதம் பெறுது அதெல்லாம் உங்களுக்கு சேவ் பண்ண முடியும்? ஒரு 80% மேலே சேவ் பண்ண முடியுது. ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் லேபரை வச்சு பண்ணலை. என்னுடைய ஃபஸ்ட்டு சக்ஸஸ் வந்து லேபரை வச்சு நான் பண்ணவே இல்லை. அப்பாவும் டிரான்ஸ்போர்ட், ஆமாம் அது 2வது பாயிண்ட்டு. அப்பாவும் நானும் பண்ணுறதுனால அம்மா எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இது வந்து அது பண்ணுறோம். 2வது பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டிலேருந்து 100 மீட்டர் தான் பண்ணேன். ஸோ வெரி நியர் அப்படின்றதுனால டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை கிடையாது. ஸோ பெட்ரோல் பிரச்சனை கிடையாது. இதை தவிர எக்ஸலில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆமாம், நீங்கள் தலையில் கூட தூக்கிட்டு போயிடலாம், இல்லை எக்ஸலில் வச்சு தூக்கிட்டு போயிடலாம், நிறையா பெனிஃபிட் இருக்குது. ஆனால் இதுவே வந்து பண்ண ஒரு இடத்துலையும் உங்களுக்கு தீவனம் ஒரு இடத்துலையும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு டிரான்ஸ்போர்ட்டே உங்களுக்கு 100 ரூபா வரும். ஸோ அதெல்லாம் நமக்கு மிச்சமாகுது. அதனால 80% மிச்சமாகுது. மீதி அந்த 20% என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அன்றாட ஒரு லேபரை வச்சு ஒரு களை எடுக்கிறோம், இல்லை அப்பா ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம வரவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். இதுதான் 20%. மீதி 80% வந்து நமக்கு தீவன செலவே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ப்போம் இதை மல்பெரியை பற்றி. ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் இதை பற்றி. மல்பெரி கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மல்பெரி வந்து ஒரு ஸ்டெம் வந்து 3 ரூபா ஒரு ஸ்டெம்மு. இவ்வளோ பெருசு ஒரு ஸ்டெம்னு வச்சுங்களேன். இது கண்ணா
கொடுத்தாங்க அப்படின்னா 6லேருந்து 8 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகே, கிட்டத்தட்ட இதே அளவுக்கு ஈக்குவல் தான் கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க. நம்ம இதை வந்து வாங்கிட்டு வந்து நட்டுறோம் அப்படின்னா இது வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, 8 மாதம் ஆச்சு. இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு பாருங்க. ஓகே, 8 மாதம் ஆச்சு. நிறையா விவசாயிகள் தெரிஞ்சுக்கங்க, மல்பரி வந்து வெரி ஸ்லோ க்ரௌத்து. அது உடனே ஃபாஸ்டஸ்ட் க்ரௌத்து, வச்சோடனே பெருசாகிடும்னு சொல்லி யாரும் நம்பிடாதீங்க. வெரி ஸ்லோவஸ்ட்டு க்ரௌத்து. நீங்கள் வச்சதுக்கப்புறம் அது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கிளம்பாது. நீங்கள் எவ்வளோ வச்சாலும் சரி, மருந்து வச்சாலும் சரி, ஒரு முறை வச்சு இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 மாதம் வந்து ரொம்ப க்ரூஷியல் டே இந்த மல்பரிக்கு. நிறைய பூச்சி அடிக்கும். அப்போ வந்து நீங்கள் ப்ராப்பராக ஸ்ப்ரேயர் பண்ணால் மட்டும்தான் அது வந்து அதுலேருந்து கிளம்பும். 1. 2வது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கரும்பு பாரு மாதிரி போட போகிறீங்க. பாராக போட்டு அதை நம்ம நட போகிறோம். ஒரு குறிப்பிட்ட இடைவெளி, ஒரு 1 அடி 2 அடி இடைவெளி விட்டு, ஒரு பாருக்கு இன்னொரு பாருக்கு 3 அடி இடைவெளி விட்டு தான் நம்ம நடுவோம். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா 1 இயருக்கு உங்களுக்கு இது பெருசாக தீவனத்தை இதை வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஆஃப்டர் 1 இயர் 2வது கட்டிங் அல்லது 3வது கட்டிங்கில் தான் இங்கே பாருங்கள், இது வந்து முதல் கட்டிங். இன்னும் நான் கட் பண்ணவே இல்லை. 8 மாதம் ஆச்சு. 8 மாதத்தில் இவ்வளோ தான் க்ரௌத் வந்திருக்கு. இது கிளம்பி இவ்வளோ தூரம் வரதுக்கே 8 மாதம் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 2 முறைக்கு மேலே நம்ம வந்து உரம் வச்சுருக்கோம். ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரேயர் பண்ணியிருக்கோம், பூச்சி அடிச்சு ஸ்ப்ரேயர் பண்ணியிருக்கோம். இவ்வளோ செலவு பண்ணி கிளம்பவே இல்லை பாருங்கள். இதனால் எனக்கு எவ்வளோ ஸ்பேஸ் எனக்கு வேஸ்ட்டு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 10 சென்ட் எனக்கு வந்து 20 சென்ட்டுக்கு மேலே இதனால எனக்கு வேஸ்ட் ஆகிருக்கு. டோட்டல் 1 ஏக்கரில் 20 சென்ட். ஆமாம், 20 சென்ட் வந்து எனக்கு வேஸ்ட்டாக போயிருக்கு. ஏன்னா இதை பற்றி எனக்கு போதுமான நாலேஜ் இல்லாமல் நான் நிறைய பயிர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியை அதை எடுத்து கன்று முளைச்சது, அழுகி போனது, இதில் எல்லாத்தையும் பாதி உள்ளே நட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் நான். ஏன்னா இது வந்து வெரி ஸ்லோவஸ்ட் க்ரௌத்து. பட் வந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அதிகமான க்ரௌத்து, அதிகமான கிளை அடிக்கும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து இது வந்து V1 அப்படிம்பாங்க. அப்படின்னாங்கிறங்களேன், இலையை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து V1. ஓகே, இதான் V1 அப்படிம்பாங்க. ஸோ இலை வந்து நல்லா பெருசாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடும் ஆடுகள் விரும்பி சாப்பிடுது. அப்படின்னா நம்ம மனிதர்கள் எப்படி சாப்பாடு, சாம்பார், ரசம் சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு 5 வகையான தீவனங்கள் ஆட்டு கொடுப்போம். அதில் இது ஒரு வகையான தீவனம். இது வந்து வெரி ஸ்லோவஸ்ட் க்ரௌத்து. அதனால் இது வந்து நிறைய க்ரௌத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நிறையா பயிர் பண்ணிடுறாங்க. இதனால ஏமாந்தவங்க நிறைய பேர் வராங்க. மல்பரி மட்டும்தான் பண்ணிடலாம் சமாளிச்சுலாம் வெரி டிசப்பாயின்மெண்ட். இதை எப்போ நீங்கள் யூஸ் பண்ணணுன்றத சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம பருவமழை காலம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்மளால் பில்லு வெட்ட முடியாது. ஏன்னா பில்லை வந்து அடியிலேருந்து அறுக்க முடியாது. மழை பெய்யுது, அந்த மண் வந்து புல்லு வேரில் பட்டு அந்த வேரை நம்ம அடியோடு அறுத்து வைக்கும்போது அந்த மண்ணில் இருக்கிற பாக்டீரியா போயிட்டு ஆடு சாப்பிடும்போது அதுக்கு ஜீரண கோளாறு ஏற்பட்டு கழிய ஆரம்பிச்சிடும். ஓகே ஓகே. ஸோ அந்த மாதிரி டைங்களில் மழை பெய்கிற காலங்களில் இந்த மாதிரி மரப்பயிர், இது வந்து மரப்பயிர்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு தாவரங்களை வெட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம இந்த மழை காலங்கள் தப்பிக்கலாம். அந்த மாதிரி காலங்களில் அதிகமாக பயன்படுது. ஆனால் இது வெரி வெரி ஸ்லோவஸ்ட் க்ரௌத்து. இதை நம்பி யாரும் பண்ண ஆரம்பிக்காதீங்க. இது வந்து ஒரு பார்ட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8லேருந்து 12% வந்து புரோட்டீன் சத்து இருக்குது. ஆடுகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு இது. வந்து மல்பரி அப்படின்னா பட்டுப்புழுக்கு மட்டும் நினைக்காதீங்க. ஆடு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். வெரி ஸ்லோவஸ்ட் க்ரோத், அதை மறந்துடாதீங்க. ஓகே ஓகே. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒன் ஆஃப் த ஆப்ஷனாக வச்சுக்கலாம். ஆமாம், அந்த பருவமழை டைமில் நம்ம யூஸ் பண்ணி கண்டிப்பாக போட்டு பார்த்தீங்கன்னா வேலி மசால் இது. ஓகேங்களா, இது வந்து ஒரு பயிர் வகை தாவரம். ஓகே. இப்போ நம்ம ஊரில் வந்து 2 விதமாக டாக் பண்ணுவாங்க. எப்படிங்களா, ஆட்டை காலார ஓட்டி போய் அதுவாக மேயணுமாங்க. அவங்க பண்ணுற முதல் தப்பு அது. நம்ம இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் கொடுத்து நம்ம ஆடுகளை வளர்த்தாதான் அது வந்து வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும், லாபம் 2 மடங்கு அதிகமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து 20லேருந்து 22% இருக்குது. ஓகே. என்றைக்குமே நமக்கு வந்து சயின்ஸ் தான் வந்து வெல்லும். நீங்கள் வாய் வார்த்தை, வாய் ஜாலங்கள் வெல்லவே வெல்லாது. ஓகே, சயின்ஸ் தான் வெல்லும். சயின்டிஃபிக்காக வேலி மசாலில் 20லேருந்து 22 கிராம் புரதச்சத்து இருக்குது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ரிசர்ச் பண்ணி வேளாண் பல்கலைக்கழகம் மூலியமாக சொல்லியிருக்காங்க. ஓகே. ஆடுகளுக்கு ஏற்படும் சத்து குறைபாடுகள் அந்த மாதிரி டைங்களில் இந்த மாதிரி வேலி மசால் நீங்கள் கொடுக்கும்போது சத்து குறைபாடு இல்லாமல் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இதை சொன்னால் யாரும் கிராமத்தில் உள்ளவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, பயிர் பண்ணுறதுக்கு தயக்கப்படுவாங்க. இது வந்து பயிர் வகை தாவரம். ஒன்ஸ் விதைச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அதுவே வந்து அகைன் அண்ட் அகைன்
இது அப்படியே மெச்சூரிட்டி ஆகி அகைன் அதுவே வெடித்து உளுந்து அதுவே முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஒன் டைம் தான். நீங்கள் என்ன பண்ணணும், களை மட்டும் மண்டை விடாமல் ஒவ்வொரு முறை நீங்கள் தண்ணி பாய்ச்சும் போதும் களை மட்டும் மண்டை விடாமல் தண்ணி பாய்ச்சும் போதே அதை பிடிங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு லேபர் வந்து நம்ம ஒரு லேபர் மிச்சம் 500 நமக்கு மிச்சமாகும். பார்த்துங்க, அந்த அளவுக்கு இது வந்து அருமையான தாவரங்க. பாருங்கள், நான் நிற்கிறேன், 2 அடி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது இன்னும் 2 அடி கூட வளரும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. நம்ம வந்து அதிகபட்சம் 2-3 அடியிலேயே நம்ம வந்து வெட்டிடுவோம். நமக்கு வந்து தீவனம் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிறதுனால, ஏன்னா ஆடு குட்டியாக இருக்கும்போது ஒரு வகையான தீவனம் சாப்பிடும். ஆடு வளர வளர தீவனங்கள் நிறையா சாப்பிட ஆரம்பித்தோம். அதனால எனக்கு கொஞ்சம் தீவன பற்றாக்குறை இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஒரு 2-2.5 அடி ஒரு 30 நாள்லேயே வந்து ஒரு கட்டிங்க நான் போட்டுறது. இப்போ நீங்கள் இங்கே ஒரு 4-5 தீவனம் பண்ணிட்டுருக்கீங்க. ஆமாம். இப்போ வந்து இந்த தீவனங்கள் எப்படி நீங்கள் பகிர்ந்து கொடுக்குறீங்க? அதுக்கு கார்த்தி ஒரே தீவனத்தை வெட்டி போடவே கூடாது. நம்ம வந்து ஜிஞ்சுவா பில் அதிகமான நம்மள்கிட்ட அதிகமாக பயிர் பண்ணிக்க ஜிஞ்சுவா, அதனால் ஜிஞ்சுவாவை அதிகமாகவும், அதுக்கப்புறம் மல்பெரி, வேலி மசால், அகத்தி, சூப்பர் நேப்பியர், தைவான் நேப்பியர், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் டெய்லியுமே ஃபுட்டு கொடுப்போம். ஒரே விதமான அறுசுவை தான் சாப்பிடும். ஒரே விதமான உணவு கொடுத்தீங்கன்னா அது சாப்பிடாதுன்றதை காட்டி வளர்ச்சி இருக்காது. அந்த வளர்ச்சி வந்து சமமாக இருக்கணும். எல்லா சத்தும் ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைவான ஒரு ஒரு உற்பத்தி நம்ம ஆடு மாட்டை பண்ண முடியும். இல்லை ரொம்ப கஷ்டப்படும். நல்ல அதிகமான தாவரங்கள்லேயே பயறு வகை தாவரங்களிலேயே அதிகமாக புரதச்சத்து 20-22% இருக்கிறது இதுதான். ஆடுகளுக்கு இதை கொடுத்தோம் எல்லாத்தையுமே கொடுக்கலாம். சத்து குறைபாடே வராது. ஆர்லிக்ஸ் பூஸ்ட் நம்ம சொல்லி விளம்பரப்படுத்துறாங்க இல்லை, இதை குடிங்க அப்படின்னு. அந்த மாதிரி இதெல்லாம் ஆர்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி மாதிரி இந்த மாதிரி பூச்சி அடித்ததை ஆட்டுக்குட்டிக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக சில வயிற்று உபாதைகள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி பூச்சி அடித்ததை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு இலை சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. கண்டினியூஸாக ஒரே ஆடு ஒரு 4-5 இலையை சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக அதுக்கு சில வயிற்றுப்போக்குகள் ஏற்படும். பார்த்துங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர். நம்ம இப்போ ஃபார்மில் வந்து ஒரு 3 விதமான சூப்பர் நேப்பியர் ஸ்பேஸ் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? இது வந்து சும்மா ஒரு 5 சென்டில் தான் போட்டிருக்கேன். அதிகம் நான் போடல. ஏன்னா வந்து இதில் நிறைய எனக்கு முரண்பட்ட கருத்துக்கள் வந்து எனக்கு நிறையா இருக்குது. இதில் வந்து ஆக்சாலிக் அமிலம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த அமிலங்கள் அதில் சூப்பர் நேப்பியரில் இயற்கையாகவே இருக்கிறதுனால மாடுக்கு போடும்போது மாடு சினை பருவம் வந்து தாமதம் ஆகுறதா விவசாயிகள் மத்தியில் பரவலாக ஒரு கருத்து இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தான் நமக்கு வந்து உறுதிப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு கருத்து பரவுறதுனால நான் அதை வந்து கம்மியாக பயிர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அமிலத்தோடு நம்ம கொடுத்து நம்ம ஆடுகளுக்கு சினை பிடிக்கிறதுல எதுவும் தாமதமாச்சுன்னா நமக்கு இழப்புகள் அதிகம். அதனால ஒரு தைவான் நேப்பியர், சூப்பர் நேப்பியர், இந்த மாதிரி ஒரு ரெட் நேப்பியர், இந்த மாதிரி ஒரு பரவலாக வந்து ஒரு 3 வகையான நேப்பியர் நான் வந்து நட்டிருக்கேன். ஸோ இதான் நான் வந்து பயிர் பண்ணியிருக்கிறது. 2 விஷயம் சொல்கிறேன். இந்த கருணையை வந்து நம்மள்கிட்ட விற்கும்போது 90 பைசான்னு விற்பாங்க. எப்படி 50 இல்லாமல் 1 இல்லாமல் 90? அதை 1 ரூபாடு கொடுக்கப்பட்டாங்க. நாங்கள் தான் சீப்பாக தர்றோம் 90 பைசா. ஏட்டா அதை 1 ரூபாடு கொடுத்துட்டு போகலாம்டா. இதை கேட்கும் போதே உங்களுக்கு திருப்பி வருதா இல்லையா? 999 ரூபா 99 காசு. அது மாதிரி இது 1 ரூபான்னு சொன்னோம்னா நம்ம காஸ்ட்டு விற்கிற மாதிரி தெரியுமா? பைசா வேல்யூ கிடையாதுல்ல. அதனால் 999 பைசா அப்படி கொடுப்பாங்க, 90 பைசா அப்படிம்பாங்க. பட் அது அவங்களோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. அதை நம்ம ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை வளம்னா நல்லா லேபர் காஸ்ட் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலன்னு நினைக்கிறேன். அதனால் 90 பைசா கொடுக்குறாங்க. ஓகே. இதில் வந்து ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால நான் குறைவாக பயிர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு விலை மதிப்பற்ற ஆடு வச்சு வளர்த்துட்ருக்கேன். அது நான் வச்சு அது சினை பிடிக்காமல் போச்சுன்னா எனக்கு இழப்புகள் ஜாஸ்தி. அதனால இதை வந்து நான் குறைவாக வச்சுருக்கேன். நான் குறை சொல்லலை. இதை பற்றி கவர்மெண்ட் ஒரு புரிதல் கொண்டு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இதை வந்து நம்மளால பயிர் பண்ணவே யாருக்கும் தெரியாது. இதை வந்து நான் எப்படி பயிர் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன், கேட்டுங்க. இதில் வந்து கோஎஃப்எக்ஸ் 29, கோஎஃப்எக்ஸ் 31 இது எல்லாமே இருக்குது. நம்ம மக்கள் எப்படி ஒரு அறியாமையில் இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன், கேளுங்க. நீங்கள் கருணையாக வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கருணையை இந்த மாதிரி பாராக போட்டு நல்லா 1.5 அடிக்கு 2 கருணையை ஊனணும். அப்போ தான் 1.5 அடிக்கு 2 கருணையை விடும்போது தேவையான அளவுக்கு காற்று உள்ளே போகும். மகசூல் நமக்கு 2 மடங்கு அதிகமாக கிடைக்கும். நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, 1/2 அடிக்கு ஒன்று ஊனுவாங்க, காற்றே உள்ளே போகாது. ஸோ மகசூல் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் 1.5 அடிக்கு குறையாமல் ஊனிங்கன்னா தான் ஒரு கருணை ஒரு தடவை ஃபஸ்ட் கட்டிங் பண்ணிட்டீங்கன்னா 10 கருணை இருக்கும் ஒரு இதில். அதே மாதிரி இது வந்து 3 to 4 நல்லா பராமரிச்சிங்கன்னா 5 வருஷம் தான் இது விளையும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் களை எடுத்து மண் ஒவ்வொரு முனையும் அணைக்கும் போது அந்த 5 வருடங்கள் 6-7 வருடமாக மாறும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் அதை அடுத்து விட்டுட்டே போனீங்கன்னா அது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து இந்த சூப்பர் நேப்பியரில் உள்ள ஒரு பிரச்சனை. இன்னொன்று கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. நான் யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்தேன். அவங்க வீடியோ சொன்ன கெதி எனக்கு எவ்வளவு அழிச்சிருக்கேங்கிறீங்க. கோஎஃப்எக்ஸ் 29 ஒன்று இருக்குது, கோஎஃப்எக்ஸ் 30 ஒன்று இருக்குது. கோஎஃப்எக்ஸ்னால் நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. கோனா கோயம்புத்தூர், எஃப்எக்ஸ்னா எஃப்எஸ் ஃபுடர் சொர்க்கம் அப்படிம்பாங்க. அப்படின்னா தீவன சோறு, வேற ஒன்றும் பெரிய மீனிங்லாம் கிடையாது. கோயம்புத்தூர் தீவன சோறு. ஆமாம், இதுதான் அதோட பேர். பொதுவாகவே சூப்பர் நேப்பியர், கோஎஃப்எக்ஸ் 29 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் கொஞ்சம் அதிகம். நம்ம எப்படி நம்ம அதனால தான் தீவன சோறுன்னு பேர் வச்சுருக்காங்க. வேறு எதுவும் பேர் வைக்கல. ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா 8% தான் இருக்குது. ஆனால் நமக்கு சோறு சாப்பிட்டா எப்படி வயிறு ஃபுல்லாகும்? சோறு சாப்பிட்டா சத்து கிடையாது, சத்து குறைவு. ஆனால் வயிறு ஃபுல்லாகும் பார்த்தீங்களா? அதனால தான் தீவன சோறு கோஎஃப்எக்ஸ் 29. கோயம்புத்தூர் தீவன சோறு 29, கோயம்புத்தூர் தீவன சோறு 31. இதுக்கான அர்த்தம் வந்து இதுதான். இது நிறைய பேத்துக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஃபோடர் சொர்க்கம் அப்படின்னா தீவன சோறுன்னு அர்த்தம். வயிறு நொம்பும், சத்து குறைவு. இதனால தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 5 வகையான தீவனம் 6 வகையான தீவனத்தை நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் இது. நம்ம சோறு சாப்பிட்றோமா, வேலி மசால்ன்றது முட்டை மாதிரி, மல்பெரின்றது மட்டன் மாதிரி, ஜிஞ்சுவான்றது சிக்கன் மாதிரி. ஸோ எல்லா சத்தும் ஒவ்வொன்றுத்தில் ஒவ்வொரு வகையான சத்து இருக்குது. அந்த மாதிரி சூப்பர் நேப்பியர்ன்றது வயிறு நிரம்பும். அது வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளது, கொடுக்குற அளவு கம்மியாக. இதை பயிர் பண்ணுறது நம்ம அளவு என்னமா பண்ணுவாங்க, புட்டிச்சு ஆழமாக ஊணுவாங்க. சும்மா மண்ணில் போட்டால் முளைச்சிக்கும். இவங்க சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. மண்ணில் சும்மா குத்தி வச்சிங்கன்னா முளைச்சிக்கும். மண்ணிலேயே போட வேண்டாம், சும்மா வெளியில் போட்டு தண்ணியை ஊற்றினா முளைச்சிக்கும். இதை நம்மளும் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதை கிராஸாக ஊனு, குத்தி ஊனு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பக்கத்தில் ஊனி அதை மகசூலே கெடுத்துருவாங்க. நல்ல தரமான மகசூல் வந்துச்சுன்னா வருஷத்துக்கே 6 கட்டிங் தான் பண்ண முடியும். நம்மளும் அப்படி பண்ணவே மாட்டாங்க. வருஷத்துக்கு 12 கட்டிங், அதை முளைக்கவே விட மாட்டாங்க. அறுத்து தள்ளிட்டே இருப்பாங்க, மகசூலே வராமல். நீர்ச்சத்து அதிகம். இது வந்து அடிக்கடி தண்ணி விடணும் அவசியம் கிடையாது. ஒரு வீக்லி ஒன்ஸ் விட்டால் போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆழமாக புதஞ்சிருக்க தாவரம் கிடையாது, ரொம்ப மேலாப்பில் சல்லி வேறதுக்குள்ளே வளரும். ஆமாம், அதனால் தண்ணி வந்து சும்மா வாரத்துக்கு 5 நாளைக்கு ஒரு தடவை விட்டால் போதுமானது. இதில் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா உங்களோட ஆட்டுக்கு வந்து இந்த நேப்பியரை போடும்போது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு சொன்னீங்க. ஆமாம் கார்த்தி, ஆமாம், பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் எல்லாத்துக்கும். நம்ம யூடியூப் நேயர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி இது, அதை கொஞ்சம் கேளுங்க. நம்ம பண்ணையில் வந்து ஒரு தடவை ஒரு ஆடு ஒன்று செத்து போச்சு. அப்பா ஃபோன் பண்ணுறாங்க, ஆடு செத்து போச்சுடா அப்படின்றாங்க. நான் நேற்று வரைக்கும் அந்த ஆட்டு கூட விளையாண்டுட்டு வந்தேன், எப்படி திடீர்னு சாவும் அவ்வளோ ஆக்டிவாக இருந்துச்சுன்னு நான் கேட்குறேன். தெரிலப்பா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் ஆடு கசாப்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வர சொல்லி அதை நம்மளே ஆராய்ச்சி பண்ணிடலாம் எப்படி தான் செத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்தா கல்லீரல் நல்லா இருக்குது, மண்ணீரல் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த சாப்பிட்ட உணவு வந்து இந்த ஆக்சாலிக் அமிலம் அப்படின்றது சூப்பர் நேப்பியில் அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம அப்போ கொடுத்தது வந்து 20லேருந்து 25 நாள் வளர்ந்த கருணை அந்த பில்லு. அந்த பில்லை, அந்த 25 நாள் பில்லை உடனே வெட்டி கொடுத்தோன்னே அதில் அந்த அமிலம் ஃபார்ம் ஆகி ஆடு இறந்துருச்சு. நான் ஒரு இம்மீடியட், எனக்கு இந்த இப்படி ஒரு அமிலம் இருக்கிறதே தெரியாது. மருத்துவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து சூப்பர் நேப்பியர் தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அதை வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உணவு செரிமான கோளாறில் வந்து செரிக்காமல் அந்த வெறும் சூப்பர் நேப்பியர் கிட்ட 1 கிலோ வந்துச்சு. செரிக்கவே இல்லை. அப்போ நான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க, இது மாதிரி என்ன தீனி கொடுத்தீங்க சூப்பர் நேப்பியர் சார், எத்தனை நாள் கழிச்சு அறுத்தீங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஒரு 20 நாள் இருக்கும் சார். நான் அப்போ தான் அவங்க சொன்னாங்க. அப்போ அதுலேருந்து நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். உங்களால் வந்து ஒரு 40 நாளைக்கு மேலே தீவனம் கொடுங்க. அப்படி கொடுக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு தீவனம் வந்து 20 நாள் தீவனம் கொடுக்குறீங்கன்னா அந்த தீவனத்தை வெட்டி 1 மணி நேரம் காய போட்டுட்டு, இல்லை நார்மலாக நிழல்ல 1 மணி நேரம் அது உயிர் இல்லாமல் இருந்தால் போதும். ஒரு தீவனம் ஒரு மல்பெரி வெட்டுறீங்க, வெட்டி 1 மணி நேரம் கழிச்சு ஆட்டு கொடுத்தோம்னா அதோட அமிலத்தன்மை குறைஞ்சிரும். அப்போ வந்து ஆடுகள் இறப்பிலிருந்து தப்பிக்கலாம். எத்தனை பண்ணையில் இறந்துச்சுன்னு எனக்கு தெரியல, என்னுடைய பண்ணையில் இருந்துச்சு. அதுக்காக இருந்துச்சு சில பேர் தெரியாது. ஆமாம், எதுக்காக வேண்டி இறந்துச்சுன்னு சில பேர் தெரியாது. பட் நம்ம வந்து அது ஒரு ஆர்வத்தில் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதை நம்மளே எல்லாத்தையும் பார்த்ததுனால அதுக்கான
அதுக்கான விட தெரிஞ்சிச்சு எனக்கு. ஓகே. ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டேன் நான். ஓகே பிரதர். இப்போ இந்த தீவனங்கள் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க இதுக்கு வந்து உரம் வந்து அவ்வளோவா தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா இயற்கை உரத்திலே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள் பிரதர்? இந்த இயற்கை ஆவலர்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு கூட ஒரு கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தாரு, இயற்கை உரம் வந்து நம்ம 50% தான் போட முடியும். ஏன்னா நமக்கு விவசாய பரப்பளவு நிறையா இருக்குது, எல்லாத்துக்குமே பகிர்ந்து போடுறோம். அது ஒரு காரணமாக இருந்தாலும் ஏன் எல்லாரும் இயற்கை உரத்தை கொஞ்சம் குறைவாக போடுறாங்க இந்த மாதிரி இடத்துல அப்படின்னா, அதில் வந்து நம்ம இயற்கை உரம் போடும்போது இப்போ ஆடு சாப்பிட்டு அந்த பில்லு வேற இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நிறையா சாப்பிடும் பில்லு வேற இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் அங்கே செரிக்காது. இங்கே வந்து நமக்கு எல்லாமே முளைச்சி களை நிறையா மண்டும். அதனால தான் வந்து 50-50 நம்ம கொடுக்குறோம். நம்ம இயற்கை உரம் மட்டுமே கொடுக்க முடியாது, செயற்கை உரம் மட்டுமே கொடுக்க முடியாது. இரண்டுமே கலந்து தான் மிக்ஸ் பண்ணி இது ஒரு பீரியட் ஆஃப் டயத்தில் இது ஒரு பீரியட் ஆஃப் டயத்துலன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட கால இடைவெளி வச்சு கொடுத்துட்ருக்கோம். களை நிறைய மண்டும். விவசாயிகளுக்கு வந்து கூடுதல் சுமை. ஆமாம், ஒரு லேபர் பார்க்க வேண்டிய இடத்துல 5 லேபர் வேலை பார்த்தாகணும். ஸோ இதுதான் காரணம். 50-50 ரேஷியோ. ஆமாம், 50-50 ரேஷியோவில் தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஓகே. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த எஃபெக்டிவாக இருக்கா? இப்போ கொடுத்தா எஃபெக்டிவாக இருக்குது. இந்த ஒரு இப்போ மெயின் டாபிக் வருவோம். நம்ம இந்த இருக்க தீவனங்களே ரொம்ப ஸ்பெஷலானது, ரொம்பவும் நம்மளை வந்து ப்ராஃபிட்டாக இப்போ பண்ணையை கொண்டு போகிறதுக்கு இந்த தீவனம் வந்து முதன்மையாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த ஜிஞ்சுவா இதை பற்றின ஒரு டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்கள். ஜிஞ்சுவா 12லேருந்து 16% புரோட்டீன் உள்ள ஒரு பில் வகை. சரிங்களா? இந்த ஒரு பில்லோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மித்த கருணைகள் மித்த பில்லு குச்சிகள் மாதிரி பெருசாக இருக்காது, சீவாங்குச்சி அளவு தான் இருக்கும். ஸோ ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழி, குதிரை, எருமை இது எல்லாமே மிச்சமே வைக்காமல் நொறுக்கு தீனி மாதிரி திங்கக்கூடியது. இதோடைய மகசூல் பாருங்கள் 5 அடி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 27 நாள் தான். ஒவ்வொன்றும் நம்ம கட்டிங் என்னைக்கு போடணும் எழுதி வச்சுருப்போம் நோட்டில். 27 நாளில் எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. இது இப்படியே விட்டதுனாலலாம் வர கிடையாது கார்த்தி. ப்ராப்பராக ஃபெர்டிலைசர் இயற்கை உரமும் கொடுத்துருக்கோம், செயற்கை உரமும் நம்ம கொடுத்துருக்கோம். யூரியா மாதிரி செயற்கை உரமும் கொடுத்துருக்கோம். ஆட்டு புழுக்கையை ரோட்டில் போட்டு அரைச்சி அந்த தூளாக்கி அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா களை மண்டை விடாமல் பார்த்துருக்கோம். அதுதான் இதில் பெரிய விஷயம். இவ்வளோ இன்புட்ஸ் கொடுத்து தான் இதில் க்ரோத். நீங்கள் வந்து உங்களுக்கு க்ரௌத் வேணும் அப்படின்னா களை மண்டை விடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் போடுற ஆட்டு உரமும் சரி, சில தொழு உரங்களும் சரி, உங்களுக்கு வந்து மகசூல் அதிகமாக கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் போகிற களையே பாய் சாப்பிட்டு போயிடும். நல்ல க்ரௌத் இருக்குது. நம்ம இது வரைக்கும் நம்ம பண்ணையில் எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆடு நல்லா திங்குது, வெயிட் கெயின் ஆகிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஒரு நாளைக்கு 3 நேரம் 70% இதுதான் நம்ம வந்து ஆட்டுக்கு தரோம். மீதி 30% தான் வேலி மசால், மல்பெரி, நேப்பியர் கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஓகே. இப்போது இதை வந்து எப்படி பயிரிடுற முறை எப்படி ப்ராசஸ் எப்படி? இது வந்து நீங்கள் கரும்புக்கு பார் மாதிரி போகிற மாதிரி பாராக போட்டுக்கணும் கார்த்தி. போட்டுட்டு இப்போ நீங்கள் எவ்வளோ இடைவெளி விட்டுருங்க? நான் வந்து ஒரு நண்பர்கிட்ட ஒரு குச்சி ஒரு ஸ்டெம்மு, இங்கே பாருங்கள், ஒரு குச்சி ஒரு ஸ்டெம்மு வந்து பார்த்தீங்கன்னா ₹1 வாங்கினேன். அந்த நம்பர் வந்து எனக்கு ₹1 கொடுத்தாரு. ₹1 ஒரு ஸ்டெம்மை வாங்கி 3/4 சென்ட் தான் நான் நட முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்கிட்ட நான் உற்பத்தி ஆனதுக்கப்புறமும் நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் என்கிட்ட உற்பத்தி வந்ததுக்கப்புறம் நான் 4, 5 இந்த மாதிரி நாற்று நடுறது மாதிரி வாக்கியாவாக போட்டு கரெக்டாக 1 அடி இடைவேளை. ஏன்னா இதுவுமே வந்து நல்லா தூர்க்கட்டும். ஒரு முறை நீங்கள் வச்சுட்டு ஒரு ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டு நீங்கள் மண் அணைச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் நல்லா இன்ட்டு 3 டைம்ஸ் இன்ட்டு 10 டைம்ஸ் வந்து தூர் பெருத்துக்கிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் உள்ள ஒரு இதை நடவு முறைன்னு பார்த்தீங்கன்னா, நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல நிலத்தை தயார் பண்ணி மினிமமான தொழு உரங்கள் கொடுத்து கரும்பு பார் மாதிரி பாராக போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்றா நடுறதுக்கு பதிலாக 3, 4 இல்லை 5, 6 நாற்று மாதிரி நட்டோம்னா மகசூல் நல்லா கிடைக்குது. இங்கே பாருங்க, இது வந்து அந்த மாதிரி நான் போட்டது. நான் ஒரு சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இருக்குது. ஆமாம், இல்லை ஒரு சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா 30 இருக்குது. 30 இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சர்ஃபேஸில் நான் வந்து 4, 5 நட்டேன், 30 வந்துருக்கு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி எனக்கு முதல்ல நட்டேன் பார்த்தீங்களா, இந்த மகசூல் எனக்கு கிடைக்கிறதுக்கு 8 மாதம் ஆச்சு. அப்போ அந்த நடவு முறை தவறு, இந்த நடவு முறை பண்ணால் நல்லா இருக்குன்றதை நான் உணர்ந்தேன். இப்போ அப்படி பண்ணும்போது தான் நம்மள்கிட்ட இருக்கிற நாற்றையே என்ன பண்ணேன், நண்பர்களுக்கு கொடுத்தது போக ஃப்ரீயாக இருக்கிற நேரத்திலலாம் வந்துட்டு ஒரு 5, 6 நாற்று நடுறது மாதிரி நட்டேன். நட்டதுக்கப்புறம் நல்ல மகசூல். கண்டிப்பாக
இப்போ ஆல்ரெடி நிறைய அந்த வீடியோ பார்த்து இப்போ நிறைய பேர் உங்கள்கிட்ட வாங்கிட்டு போன சொன்னீங்க. நம்ம நிறைய வாங்கிட்டு கொடுக்க அவைலபிலிட்டி இருக்கு. இல்லை இருக்குது கார்த்தி. நமக்கு அது என்னன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு 30 சென்ட் இடம் இருக்குது, 30 சென்ட் கொடுங்கன்றாங்க. அவங்க 30 சென்ட் கேட்டாங்கன்னா நீட்டுக்கு போகுதான். அதை நான் 10 சென்ட் அழிச்சாதான் 30 சென்ட் கொடுக்க முடியும். அதனால் வேணுங்கிற விருப்பப்படுற நண்பர்கள் கேளுங்க. ஒரு ஸ்டெம்முக்கு ₹1 வாங்கி நான் நடவு பண்ணேன். அவ்வளவுக்காக நான் கொடுக்குறேன். நான் மனசாட்சியோட கொஞ்சம் குறைவான விலைக்கு நிறையா ஸ்டெம்மு தரேன். அதை வந்து குறைவான இடத்துல நடுங்க. முதல்ல நட்டு அதுலேருந்து ஈல்டு எடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மகசூலை பெருக்கிக்கிட்ட நல்லது. இதை நடவு முறையில் என்ன கொஞ்சம் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உரங்கள் கொடுத்து நிலத்தை பதப்படுத்தி ஒரு அடிக்கு ஒரு நட்டு கரெக்டாக ஒரு தடவை தண்ணி விட்டு நட்டாச்சு அப்படின்னா அடுத்த 1 வாரம் கழித்து ப்ராப்பராக அகைன் தண்ணி விட்டு நீங்கள் கொஞ்சம் உரங்கள் கொடுக்கும்போது இது வந்து அதீத வளர்ச்சி. இது கிட்டத்தட்ட 2 முறை உரம் கொடுத்தேன். கட்டிங் பண்ணுறதுக்கு 8 நாளைக்கு முன்னாடி உரம் கொடுக்க மாட்டோம். சில ஆடுகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம் அப்படின்றதுனால கொடுக்கறது கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள், மகசூல் பாருங்கள். நான் 6 அடி ஹைட்டு, 5 அடி இருக்குது பாருங்கள். மேலே இருக்கு. ஆமாம், இதை விட்டோம்னா இன்னும் 1 அடி ஹைட்டு வளரும். இன்னொரு ஸ்பெஷல் கேளுங்க, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களில் போட்டாலும் வரும். இது வந்து எல்லா மண் வகைக்கும் வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கோஎஃப்எக்ஸ் CO4, CO5, கோஎஃப்எக்ஸ் 29, கோஎஃப்எக்ஸ் 31 இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இது வந்து நடவு முறை எப்படின்றது நிறைய பேருக்கு தெரில. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பார்த்த நிறைய யூடியூப் வீடியோஸில் ஒரு தவறு வந்து எல்லா விவசாயியும் பண்ணியிருக்காங்க. மேபி அவங்களுக்கு இந்த சொல்கிறது வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம். இல்லை அவங்க அதை கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணி பாருங்கள். அல்லது நான் சொல்கிறது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நான் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸு. நான் 3 முறை இவங்க யூடியூப் சேனலில் வர்றதை பார்த்துட்டு நிலத்தை உழுது தெளித்தேன். இவங்க எப்படி தெளிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, மணல் கலந்துக்குங்க. இது வந்து குருணை மாதிரி இருக்கும். மண் கலந்துட்டு தெளிச்சிங்கன்னா சீராக தெளிக்கப்படும் அப்படின்றாங்க. தெளிக்கிறதுக்கான ரீசன் உண்மைதான். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணும்போது 1 வருடத்துக்குள்ளாவே அந்த மகசூலை நீங்கள் இழந்துருவீங்க. இப்படி பண்ணவே கூடாது. 100% இப்படி பண்ணவே கூடாது. நான் இது வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் நீங்கள் சேம் பாராக போட்டுக்கிட்டு 1.5 அடி இடைவெளி அல்லது 1.5 அடி இடைவெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஒரு 3 இன்ச்சு கை உள்ளே போகிற அளவுக்கு உள்ளே நட்டுட்டு போனீங்கன்னா மட்டும்தான் தண்ணீர் பாய்ச்சுவது எளிது, ஆள் வேலை மிச்சம். நீங்கள் தெளிச்சிங்கன்னா பாரு போட்டு தண்ணி எப்போ விட்டு எவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகும், ஆயிலும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆமாம், லைஃப் வந்து 5 வருஷத்துக்கான பயிரை வந்து நம்ம 5 வருஷம் அறுக்கணும் அப்படின்னா நீங்கள் பார் முறைகளில் போகிறது தான் பெட்டர். ஆனால் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தூவி விட்டு தான் நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணி மகசூல் வந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷம். நம்ம அதை குறுக்க போகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. பட் இப்படி என்னுடைய ஓன் அனுபவத்தில் இப்படி பண்ணதுக்கு நீங்களா எல்லாமே வந்து நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நான் ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. இந்த 3 வருஷத்தில் 3 முறை தெளித்து அதை அழிச்சிருக்கேன்னா பார்த்துங்க. ஸோ எனக்கு இதுதான் சக்ஸஸ். நான் சக்ஸஸ் ஃபார்முலா தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகே பிரதர், இப்போ நம்ம இன்டர்வியூட ஃபைனலுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக போன வீடியோ மாதிரியே இந்த வீடியோவும் சரி, தீவனத்துக்குன்னே இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அது என்னன்னா எல்லாமே உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கீங்க, சொந்த அனுபவத்தில் சொல்லிருக்கீங்க. அதனால் இது பல பேருக்கு வந்து உபயோகரமாக இருக்கும். அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது இப்போ நீங்கள் ஆடுகள் எத்தனை எண்ணிக்கை இருக்குது நம்மகிட்ட? இப்போ என்கிட்ட வந்து ஒரு 55 ஆடுகள் இருக்குது. 55 ஆடுகள் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் இப்போ எத்தனை ஏக்கர் பயிரிட்டுருக்கீங்க ஃபுல்லாக? 1 ஏக்கர் பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகள் என்கிட்ட 55 ஆடுகளும் பெரிய ஆடுகளாக இருக்குது. இதே குட்டி ஆடுகளாக இருக்குது, ஒரு 3 to 6 மாதத்து குட்டிகள் அப்படின்னா 1 ஏக்கர் தீவனம் வந்து 100 குட்டிகளுக்கு போதும். 100 குட்டிகள்? ஆமாம், குட்டி கம்மியாக தானே சாப்பிடும். இன்ட்டு 2 times or 3 times வந்து பெரிய ஆடு பெருசாக சாப்பிடுதில்ல உங்களுக்கு. அதனால் இந்த 1 ஏக்கரில் வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக அப்பா பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு வேலை பளு அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 55 ஆடு நிப்பாட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து 120 ஆடு வச்சுருந்தோம். ஏன்னா அந்த 120 ஆடுகளும் 1 வருடத்துக்குள்ளான ஆடுகள். எனக்கு வந்து 1 ஏக்கர் தீவனம் சரியாக இருந்துச்சு. இப்போ வந்து ஆடுகள் அதிகமாக அதோட ஏஜ் அதிகமாகிடுச்சு. 1 வருஷத்து ஆடு 1.5 வருஷத்து ஆடு இப்படி வச்சுருக்கிறதுனால தீவனங்கள் சரியாக இருக்குது. 1 ஏக்கர் தீவனம் சரியாக இருக்குது. நான் வந்து சில தவறுகள் பண்ணினேன் ஆரம்பத்தில். மல்பெரியை பிடிச்சி நிறையா பயிர் பண்ணேன். 1 ஏக்கரை வந்து 3ஆக பிரித்து மல்பெரியை வந்து அதில் 1 மாத நேரத்தில் போட்டேன். அது வெரி ஸ்லோ க்ரோத் அப்படின்றதுனால திருப்பி அதை அழிச்சிட்டு தீவன பற்றாக்குறை எனக்கு ஏற்பட்டதுனால ரொம்ப சிரமப்பட்டேன். அதனால என்ன பண்ணிட்டேன்னா அதை ஒரு பக்கமாக அழிச்சிட்டு சூப்பர் நேப்பியரை பார்த்து இந்த யூடியூப்பில் நிறையா வீடியோ பார்த்துட்டு தெளித்தேன்.
அது பற்றாக்குறையாகி தண்ணி பாய்ச்ச முடியாமல் அதை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பெனிஃபிட்டு என்னன்னு பார்க்கும்போது ஜிஞ்சுவா தான் பெஸ்ட்டு அப்படின்றத ரொம்ப வருடம் கழிச்சா உணர்ந்தேன். நான் கிட்டத்தட்ட 2 வருடம் கழிச்சா அதையே நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய விளைநிலங்களில் 70% ஜிஞ்சுவா பிள்ளையும் மீதி 30% வேலி மசால், மல்பெரி, சூப்பர் நேப்பியர். ஆமாம், இப்போ நீங்கள் அதோட வளர்ச்சியை பார்த்துருப்பீங்க, அது எப்படி இருந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ என்னுடைய பண்ணையோட உண்மையிலே பண்ணை தொழில் பண்ணுறோன்னா ரொம்ப உபயோகரமாக இருக்கும். விவசாயன்றது ரொம்ப காஸ்ட்லியான தொழிலுங்க. ஒரு லேபர்லாம் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு நண்பர் எனக்கு பில்லு அமுச்சுடுங்கன்னாரு, அமுச்சுடுறேனே அப்படின்னேன். அவர் கேட்குறாரு என்கிட்ட 30 சென்ட்டுக்கு அமுச்சுடு கேட்குறாரு. அதெல்லாம் ரொம்ப சிரமமானது. 30 சென்ட்டுக்கு 10 சென்ட் அழிச்சா தான் கொடுக்கவே முடியும். லேபர் காஸ்ட்டு கூட இல்லை. இந்த வெயிலில் வந்து யார் உங்களுக்கு லேபர் வர்றாங்க, அது நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதனால் செய்கிறத நம்ம நல்லா செஞ்சு தேவைக்கேற்றது மாதிரி செஞ்சு தேவைக்கேற்ற மாதிரி ஆடு மாடுகளை வளர்த்து உற்பத்தி பண்ணோம்னா மிக அருமையான லாபம் இருக்குது. ஒன்றே ஒன்று சொல்ல கேளுங்க, 100 ஆடு வாங்குங்க, 2 ஏக்கரில் வந்து தீவனம் போடுங்க. ஒவ்வொரு ஆடு உள்ளே வர வர பண்ணைக்கு வர வர உற்பத்தியை அதிகப்படுத்துங்க. 100 ஆடு கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபாய்க்கு வாங்குங்க. ஒரு ஆடு 5000 அல்லது 6000 ரேஞ்சுக்கு வாங்குங்க. கரெக்டாக 12 மாதம் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா இன்ட்டு 3 டைம்ஸ். இப்போ 6 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, அப்படியே ஒரு 16 லட்ச ரூபாய்க்கு விற்றரலாம். 18 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் விற்றரலாம். இதுதான் வந்து ஃபார்முலா. இது வந்து சக்ஸஸ் ஃபார்முலா. ஆனால் இதில் நீங்கள் பெட்டை ஆடுகளை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு இந்த ஃபார்முலா உங்களுக்கு செல்லாது. ஆமாம், இதை பற்றி நம்ம ஃபஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக போட்டாச்சு, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் வந்து சக்ஸஸ், என்னுடைய சக்ஸஸ் ஃபார்முலா இது. ஓகே பிரதர், ஃபஸ்ட் வீடியோ மாதிரி இந்த வீடியோ நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க. நல்லபடியாக வரும். இதுவும் நல்லா ரீச் ஆகி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பார்ப்போம், அது இதுக்கேற்ற மாதிரி இன்னொரு கண்டென்ட் ஏதாவது கிடைச்சாலும் பண்ணுவோம். நம்ம கண்டிப்பாக நம்ம விவசாயம் சம்மந்தப்பட்டது அனைத்திலும் உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் சொல்கிற தயாராக இருக்கேன். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோ மேபி சோலாரை பற்றி போகலான்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்து இவ்வளோ நேரம் வந்து உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ கார்த்தி, தேங்க்யூ.